திக் திக் அதிமுக பொதுக்குழு தீர்மானம் பொதுச் செயலர் தேர்தல் வழக்குகளில் ஐகோர்ட் திடீர் தீர்ப்பு. அது என்ன தீர்ப்பு என்பதையும் யாருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பதவி கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ள இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதிமுக பொதுக்குழு தீர்மானங்களை எதிர்த்து வழக்கு மற்றும் பொதுச் செயலர் தேர்தலை எதிர்த்து வழக்குகள் சென்னை உயர்நீதிமன்ற விசாரணை முடிந்த நிலையில் நாளை பார்த்தீங்கன்னா தீர்ப்பு, அதாவது பார்த்தீங்கன்னா இன்று தீர்ப்பு வர உள்ளது. அதிமுக விவகாரத்தில் இந்த தீர்ப்பு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதால் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி மற்றும் ஓ பன்னீர்செல்வம் அணியினர் இடையே மிகுந்த எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. அதிமுகவில் கடந்த ஆண்டு ஜூலை 11ஆம் தேதி பொதுக்குழு நடந்தது. இந்த பொதுக்குழு தீர்மானத்துக்கு எதிராக ஓ பன்னீர்செல்வம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இது நிலுவையில் இருக்கும் போது தேர்தல் அறிவிக்கப்பட்டது. இந்த பொதுக்குழு தீர்மானங்களுக்கு எதிராக ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இது நிலுவையில் இருந்த போதே எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் பொதுச் செயலராகவும் வகையில் தேர்ந்தெடுக்க அறிவிக்கப்பட்டார். இதனால் ஓ பன்னீர்செல்வம் தரப்பு அதிர்ச்சி அடைந்துவிட்டது. இதனடுத்து பொதுக்குழு தீர்மானத்தை எதிர்க்கும் வழக்கு நிலுவையில் உள்ளதால் பொதுச் செயலர் தேர்தலை நடத்த தடை விதிக்க வேண்டும் என ஓ பன்னீர்செல்வம் அணியின் தரப்பினர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனுக்கள் செய்யப்பட்டனர். இதனடுத்து அதிமுக வழக்குகள் அவசரமாக கடந்த 22ஆம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கை நீதிபதி குமரேசபாபு விசாரித்தார். ஓ பன்னீர்செல்வம் அதனைத் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் தரப்பில் வாதங்கள் முன்வைக்கப்பட்டது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட சென்னை உயர்நீதிமன்ற பொதுச் செயலாளர் தேர்தலை நடத்திக் கொள்ளலாம், ரிசல்ட்டை வெளியிடக்கூடாது என கூறியிருந்தார். இதனால் அதிமுக பொதுச் செயலர் தேர்தலுக்கு எடப்பாடி பழனிசாமி மட்டுமே மனு தாக்கல் செய்த நிலையில் இன்னும் முடிவு வெளியிடப்படாமல் உள்ளது. இதனால் ஓ பன்னீர்செல்வம் தரப்பு மகிழ்ச்சி அடைந்துள்ளது. மேலும் அன்றைய தினம் எழுத்துப்பூர்வமாக வாதம் செய்ய ஓ பன்னீர்செல்வம் அனுமதி கோரியது. அதற்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியது. இந்நிலையில் கடந்த 24ஆம் தேதி ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் எழுத்துப்பூர்வமான வாதம் தாக்கல் செய்யப்பட்டது. அதில் அதிமுகவில் இரட்டை தலைமை பதவிகள் குறித்து நிலுவையில் இருக்கும் மூல வழக்கு விசாரணையில் அடிப்படையில் தான் முடிவு செய்ய முடியும். தற்போது வழக்குகள் நிலுவையில் உள்ளதால் அதிமுக பொதுச்செயலர் தேர்தல் முடிவை அறிவிப்பது என்பது உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு முரணானது. பொதுக்குழு தீர்மானங்கள் பொதுச்செயலர் தேர்தலுக்கு உரிய அறிவிப்பு எதுவும் வெளியிடப்படவில்லை என உள்ளிட்ட விவரங்கள் அதில் குறிப்பிட்டிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்நிலையில் தான், அதாவது 22 ஜூலை 11 பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் மற்றும் அதிமுக பொதுச்செயலர் தேர்தலை எதிர்க்கும் வழக்குகள் தீர்ப்பு இன்று வெளியாக உள்ளது. இன்று காலை 10:30 மணிக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி குமரேசபாபு இந்த தீர்ப்பை வழங்குகிறார். இது அதிமுகவில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பு என்பதால் எடப்பாடி பழனிசாமி மற்றும் ஓ பன்னீர்செல்வம் தரப்பினர் இந்த தீர்ப்பை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றனர். அந்த தீர்ப்பை நீங்க லைவா உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.